வணக்கம். மதுமிதாவின் காற்றுவெளி. இன்றைய நமது கவிதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது கவிஞர் கவின் மலர் அவர்களின் சில கவிதைகள். புதையிரும் கூழாங்கற்கள். வெள்ளம் வற்றிய நதியில் சேற்றினடியில் கிடக்கும் கூழாங்கற்கள் போன்று உன் நினைவுகள் நீ சென்ற பின்னும் புதையுண்டு கிடக்கின்றன. மறுவெள்ளம் வருகையில் அடித்து செல்லக்கூடும் என்கிற எதிர்பார்ப்பு பொய்த்தது. புதுவெள்ளமும் வற்றிய பின் இப்போது புதிதாய் பழையவற்றோடு சேர்த்து மேலும் சில கூழாங்கற்கள் மறுவெள்ளத்துக்கும் இவை அடித்து செல்லப்படாது நிச்சயமாக. ஆனாலும் மேலும் கூழாங்கற்கள் மட்டும் சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த கவிதை களவு போன இரவு. தன் விஷ கொடுக்குகளால் என் இரவை கொத்தி எடுத்து சென்றது காலம். திருப்பி தருமாறு இறைந்து நிற்கிறேன். இரக்கமற்ற காலம் என் கோரிக்கையை நிராகரிக்கிறது. நீண்ட நேர யாசித்தலுக்கு பின்னர் காலம் துப்பிவிட்டு சென்ற ஓர் இரவுக்குள் எனக்கு மட்டும் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது ஒரு பகல். அடுத்த கவிதை முத்தமெனும் நிலவரை. மௌனத்திற்குள் ஒளிந்து கொண்டன நம் சொற்கள். முத்தத்திற்குள் ஒளிந்து கொண்டன நம் இருவரின் மௌனங்களும். அடுத்த கவிதை தொலைந்த காதல். நம் உடல்கள் தழுவிக்கொள்கின்றன. கரங்களின் இயக்கம் அனிச்சை செயலாய் நடக்கின்றது. விழிகள் மூடிக்கொள்கின்றன. எல்லாம் முடிந்த பின்னர் காமம் கழிந்ததொரு கணத்தில் எதிரெதிர் திசைகளில் படுத்து கொள்கிறோம். நமக்கு தெரியும் நேற்றைப் போல இன்றைப் போல நாளையும் வரப்போகும் இந்த காமம் கழிந்த கணத்தை அன்றாடம் உணர்வது போல உணர முடியவில்லை நம் காதல் தீர்ந்த கணத்தை. அடுத்த கவிதை நோ சொல்லத் தெரியாத அந்த ஆட்டுக்குட்டிக்கு மேய்ப்பர் கிடையாது. தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும். விரும்பி மந்தையிலிருந்து பிரிந்து செல்லும் பின் மீண்டும் வந்து சேர்ந்து கொள்ளும் ஆயர்களோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை இடையர்களோடு பேச்சே இல்லை. நோ சொல்லத் தெரியாத அந்த அபூர்வ ஆட்டுக்குட்டிக்கு சக ஆடுகளோடு அவ்வப்போது குதூகலத்துக்கும் எஸ்தான் அழுகைக்கும் பகிர்வுக்கும் துயருக்கும் நோய்மைக்கும் எஸ்தான். செத்துப்போக அழைத்தாலும் நோ சொல்லத் தெரியாது. விரும்பி பலிபீடத்தில் ஏறி படுத்து கொள்ளும் வாழ்வீச்சுக்கு காத்திருக்கும் அதன் கழுத்தில் இறங்கும் அந்த அரையடி ஆழத்திடம் கூட நோ சொல்லத் தெரியாது. வெட்டுப்பட்டு கிடக்கும் அதன் தலையில் கருண் திராட்சைகளென வெறிக்கும் விழிகள் முதன்முறையாக நோ சொல்லும் இவ்வுலகுக்கு. இந்த கவிதை தக்கை வே பாபுவுக்கு அஞ்சலியாக சொல்லப்பட்ட கவிதை. நன்றி. வணக்கம்.